Hello friends, welcome to my channel. இந்த வீடியோல சட்டுன்னு சிக்கன் குருமா எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போறேன். தேவையான பொருட்களை பத்தி இப்ப பாப்போம். 1 கிலோ சிக்கன், ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 வெங்காயம், 2 தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, தேங்காய் விழுது. கடாய் சூடான பிறகு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, கிராம்பு இதை போட்டு வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணலாம். இதோட 4 கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்க வேண்டியதாங்க. ஸோ எப்பயுமே தக்காளியும் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டுட்டிங்கன்னா சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துடும். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நெக்ஸ்ட் போட போகிறேன். அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி பூண்டு, 2 மிளகு, 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு 2 சின்ன வெங்காயம் போட்டு இதை அரைச்சிட்டிங்கன்னா இந்த மசாலா போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்தீங்களா, எண்ணெய் தனியாக வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்க வேண்டியதுதாங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்க வேண்டியதுதான். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இதில் இப்போ இதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் எப்பயுமே ஒரு 4-5 வாட்டி கழுவிடுங்க, அதோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் நமக்கு. இதுக்கப்புறம் இதில் நான் ஒரு மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன். இந்த மிளகாய் தூளில் பார்த்தீங்கன்னா மிளகாய் இருக்கும், தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எப்பயுமே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த மிளகாய் தூள் தான் இதில் ஆட் பண்ண போகிறேன் நான். இப்போ நல்லா மசாலா ஃபுல்லாக படுற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சுங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 சொம்பு தண்ணி நம்ம ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இது 1 கிலோ சிக்கன் இல்லைங்களா, அதனால் 2 சொம்பு தண்ணி ஊற்றினா தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் சொன்ன மிளகாத்தூளை ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டால் தான் அதோட காரம் கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ நல்லா கொதிக்க விடணுங்க. இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிக்கன் நல்லா வேகணும். ஸோ நல்லா மூடி போட்டு வேக விடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு.
சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ஃபுல்லாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் குருமா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி 5 நிமிஷம் ஆயிடுச்சிங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ஒரு பவுலுக்கு மாற்றிட வேண்டியது தாங்க. சூப்பரான சிக்கன் குருமா ரெடி. இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா டெக்கரேட்டிவாக இருக்கும். ஸோ இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.